ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் பாஸ்கர் பேசுகிறேன். என்னோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவல் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ யாராவது என்னோட சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு பார்க்குக்கு போயிருந்தேங்க. நீலகிரி பயோஸ்பியர் நேச்சுரல் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்குங்க. உண்மையிலுமே வந்து அவ்வளோ ஒரு அழகாகவும் அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் அந்த பார்க் வந்து இருந்துச்சு. அந்த பார்க் எங்கே இருக்குது அப்படின்னா ஆனைக்கட்டியிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தூவப்பதி அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் வில்லேஜுக்கு பக்கத்தில் இந்த பார்க் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடம் வந்து யாருக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பேரண்ட்ஸு குழந்தைங்களோட ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு வீக்கெண்டில் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா உங்கள் குழந்தைகளுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாகவும் ஜாலியாக குழந்தைங்கள விளையாடுறதுக்கு அங்கே அவங்களுக்கு உண்டான அந்த பிளேயிங் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து அங்கே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களை அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது இல்லாமல் நீங்கள் மத்தியானம் வந்து உங்களுக்கு ஃபுட்டு வேணும் அப்படின்னா நீங்களே கேரி பண்ணிட்டு வந்துக்கலாம். அப்படி இல்லை இங்கேயா வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு தேவையான ஃபுட்டு வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இந்த பாட்னி, பயாலஜி, எண்டமாலஜி அப்படின்ற இந்த மரங்கள், செடி கொடிகள், உயிரினங்களை பற்றி படிக்கிறாங்க இல்லைங்களா, பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து இந்த பார்க் வந்து ரொம்ப பயங்கரமாகவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பார்க் அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எஜுகேஷனல் பர்பஸாக. ஸோ அவங்களும் வந்து இந்த பார்க்கை வந்து விசிட் பண்ணலாம் அந்த மாதிரி. அது இல்லாமல் நீங்கள் ஒன் டே ட்ரிப்பாக வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் இயற்கையை பார்த்து ரசிக்கணும், அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களும் வந்து இந்த பார்க்கை வந்து ட்ரை பண்ணலாங்க. ஸோ இந்த பார்க் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 33 கிலோமீட்டர்ஸ் அவுட்டரில் இருக்குதுங்க இந்த ஆனைக்கட்டி அப்படிங்கிற வில்லேஜ். அந்த ஆனைக்கட்டி வில்லேஜ்லேருந்து 2.5 கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளே போகணும். அந்த உள்ளே எங்கன்னா தூவைப்பதி அப்படிங்கிற ஊரோட பக்கத்தில் தான் இந்த பார்க் வந்து பிளேஸ் ஆகிருக்குது. ஓகேங்க, இந்த பார்க் எங்கே இருக்குது, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது என்னோட சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே போய் விசிட் பண்ணலாம். ஸோ ஓகேங்க. அது இல்லாமல் அந்த பார்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கைடை வந்து யூஸ் பண்ணிக்கிறது உண்மையிலுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கைடை கூப்பிட்டு தான் நான் இந்த பார்க்கை ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்தேன். ஸோ அவர் எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. என்னாச்சு அப்படின்னா, என்னோட கேமரா வந்து நான் வந்து செல்ஃபோன் கேமராவில் பேக் கேமரா யூஸ் பண்ணி தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுவேன். அப்படி ஷூட் பண்ணும்போது நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டேங்க. ஸோ சாரி, அவரோட இன்டர்வியூவை பற்றி நான் இந்த வீடியோவில் எனக்கு போட முடியல. ஸோ ஆனால் சாரிண்ணா, உங்களுக்கு ஒரு சாரி. எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல, நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். ஸோ அந்த அண்ணா அந்த எனக்கு கைட் பண்ண அந்த பிரதரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோலமன். ரொம்ப அருமையாக வந்து கைட் பண்ணாருங்க. அதாவது 1986 வந்து இந்த பார்க்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அந்த 1986 வருஷத்தில் வந்து 1,70,000 மரங்கள் இல்லை, செடிகள் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டு 36 இயர்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 36 இயர்ஸில் வந்துட்டு 17,000 ட்ரீஸ் மட்டும்தான் சர்வைவலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. என்ன சொல்கிறது, ஒரு நேச்சுரல் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருந்துச்சுங்க இந்த ட்ரிப்பு. சரி ஓகேங்க, இதுக்கு மேலே நான் பேசி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆனைக்கட்டி நியர் வந்தாச்சுங்க. இதுதான் வந்து ஆனைக்கட்டியோட ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டு. இந்த செக் போஸ்ட்டு வந்து ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. இங்கேயும் வந்து என்ன செக் பண்ணுவாங்க. கேரளாவிலேருந்து வண்டியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கோவிட் சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால வந்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இதுக்கு அடுத்தது வர்ற செக் போஸ்ட்டு பார்த்திங்கன்னா போலீஸ் செக் போஸ்ட்டுங்க. அங்கேயும் வந்து மஸ்ட்டாக கேரளாக்குள்ளே போகிறதுனா வந்து பாஸு, அப்போ நீங்கள் அந்த வேக்சினேஷன் போட்ட சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து மஸ்ட்டாக நீடுங்க கேரளாக்குள்ளே போகணுங்க. நம்ம கேரளாக்குள்ளே போக போகிறதில்ல. போலீஸு நம்மள நிப்பாட்டில் செக் போஸ்ட்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா அந்த தூவைப்பதி ரோடு வருங்க. அந்த வழியாக தான் நம்ம அந்த பார்க்குக்கு வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இல்லை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஆனைக்கட்டி.
கவர்மெண்ட் ஹை ஸ்கூலுங்க இது. ரைட் சைடில் இருக்கிறது ஹை ஸ்கூலு, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலுங்க. இடமெல்லாம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த இடத்துக்கு வரோம். ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த மலைத்தொடர்கள் தாங்க கேரளாவை சேர்ந்த மலைத்தொடர்கள். எல்லாமே வந்து இது வெஸ்டர்ன் காட்ஸை சேர்ந்தது தான். ஸ்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிளியராக இருக்குது, கிளியர் ஸ்கையாக. ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு, வாழை மரம் இதுதான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த பார்க்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா பார்க் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது ஃபுல்லாக வந்து பார்க் செஞ்ச இடம் தான். உள்ள ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க வெளியெல்லாம். நம்ம என்ட்ரன்ஸை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸு, நீலகிரி பயோஸ்பியர் நேச்சர் பார்க். இந்த அளவுக்கு கூட்டமெல்லாம் ஒன்றும் இல்லை மாதிரி தெரியுதுங்க. ஒரு 2-3 கார் இருக்குது, ஒரு 2-3 பைக் இருக்குது. ஸோ நோ ஹார்ன்னு போர்டெல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க, இது ஃபுல்லாக பார்க்கிங் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம அப்படியே ஓட்டுவாங்க. சரி, நம்ம அப்படியே இந்த இடத்துல நிறுத்திட்டு ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுவோம். என்ட்ரன்ஸில் என்ட்ரி ஃபீஸோட போர்டு வச்சுருக்காங்க. இதுதாங்க இந்த என்ட்ரி ஃபீஸ், யார் யாருக்கு எவ்வளோ அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்க்கிங்கு, ஹைக்கிங் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இந்த போர்டில் போட்டிருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன டைமிங்ஸில் வந்து ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு வந்துக்கலாங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோங்க. டொமஸ்டிக் அனிமல் எக்ஸிபிட் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியும். வாங்க. இங்கே பாருங்க, ஒரு பாண்டு கட்டி வச்சுருக்காங்க. அதில் 2 வாத்து வந்து இருக்குது. அதில் ஒரு வாத்து நீச்சல் அடிச்சிட்ருக்கு. இன்னொன்று என்னென்னா, தன்னோட சிறகுல இருக்கிற பூச்சி எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அங்கே ஒரு வாத்து என்னமோ இற தேடுது. அழகாக இருக்குங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, இதுதாங்க முயல் பண்ணை. 2 முயல் தான் இப்போ இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், அழகாக மேய்ஞ்சிட்ருக்குதுங்க 2 முயல். இதுக்கு முன்னாடி ஒரு போர்டுன்னு வச்சுருந்தாங்க. அதாவது ரேபிட்டுக்கும் ஹேருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது என்னென்னலாம் நான் படிக்கலைங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதை பார்த்து என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்துங்க அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளங்கள் இருக்குது. அந்த பள்ளத்தில் வந்து பேம்பு, அந்த மூங்கில் மரத்துலேயே வந்து என்ன போட்டிருக்காங்க, பாலம் மாதிரி அமைச்சிருக்காங்க. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெச்சூர் கேட்டில், a rare domestic breed of India. இது வெச்சூர் கேட்டலாமாங்க. இது வந்து ரொம்ப ரேரான ப்ரீடுங்களாமா. இந்த மாட்டோட ஒரிஜின் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெச்சூர் வில்லேஜ் இன் கோட்டயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ரொம்ப ரேரான ப்ரீடு. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை பாஸ் பண்ணி அந்த போர்டை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. பார்க்கவே கொஞ்சம் மாடு வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அதாவது நிறையா மில்க் ப்ரொடக்ஷன் பண்ணுமாமா இந்த ப்ரீடு. ரொம்ப ரேர் ப்ரீடுங்க. அப்போ இந்த ஆடு எல்லாமே கூட கேரளாவில் இருக்கிற ஒரு வகையான ப்ரீடுங்களாமா. ஸோ இதுதாங்க இதுக்குள்ளே இருக்குது. ஹெர்பல் கார்டன்.
வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ இங்கே நிறைய வந்து பிளான்ஸ் எல்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பிளான்ஸ்லேயும் வந்து அதோட நேம் போர்டு வச்சுருக்காங்க. தமிழில் என்ன நேமு, சயின்டிஃபிக்காக என்ன நேமு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு இன்ஃபர்மேட்டிவ் விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை குளம் வந்து அமைச்சிருக்காங்க. வல்லாரை, வில்வம் எல்லாமே வந்து நான் வில்வமெல்லாம் மரமாக பார்த்துருக்கேங்க. இப்போ நான் இங்கே செடியாக பார்க்குறேன். செடியாக பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. ஸோ இங்கே நான் ஒரு நிறைய வெரைட்டியான செடிகளெல்லாம் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஹெர்பல் கார்டனு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து எவ்வளோ பிளான்ஸ், என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ஸ் எவ்வளோ போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மேப் மாதிரி போட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த பார்க்கை விசிட் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இதுக்கு முன்னாடி இந்த இடம் இந்த மாதிரி வச்சுக்கலாமா, இப்போ இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இதில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து ஏபியரி, அதாவது தேன் கூடு வளர்ப்பு, தேனி வளர்ப்புங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஸ்டாண்டு வைக்கணும், பாக்ஸ் இந்த மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் டைமு. இதில் நம்ம போய் பக்கத்தில் போய் பார்த்தோன்னா சப்போஸ் கடி வாங்கினா அவ்வளோதாங்க. ஏன்னா நானும் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன், வச்சுருக்கேன் வீட்டில், ஆனால் இப்போ இல்லை. ஹனி பீஸை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் போடுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இங்கே வந்து இதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது, யார் இதை கண்டுபிடிச்சாங்க, இதை வளர்ப்பை பற்றி அப்படிங்கிற பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குதுங்க. அப்படியே பார்க்கும்போது வெளியே வரும்போது ஒரு பாறையில் வந்து மோனாட் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லி ட்ரா பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க. அங்கே பாருங்கள், ஒரு குதிரை எப்படி வந்துட்டுருக்குதுன்னு. இங்கேயே வளர்த்துவாங்க போல் தெரியுதுங்க. நேரம் நம்மகிட்டயே வருது. வந்த வேகத்தில் நின்றுச்சுங்க. செமையாக இருக்குதுல குதிரை. சின்ன குதிரை தாங்க, சின்னது தான். ஏய் ஏய், அது பாட்டுக்கு கார்டனுக்குள்ளே போகுது. இதாங்க பட்டர்ஃப்ளை கார்டன். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபுட்பாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டோன் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. அப்படியே அது பாட்டுக்கு மேயுதுங்க. இந்த பாண்டு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளையோட ஷேப்லேயே வந்து கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குதுங்க. இதுதாங்க அந்த கார்டனோட அமைப்பு. பெருசாக ஒன்றும் இல்லை, பூச்செடி மட்டும் போட்டு வளர்த்திருக்காங்க. அப்போது பட்டர்ஃப்ளை டைவர்சிட்டி அப்படின்னு பட்டர்ஃப்ளையை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இந்த போர்டில் போட்டிருக்காங்க. ஸோ நமக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த குதிரை பாருங்க, நல்லா பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பட்டாம்பூச்சி இங்கே பறந்துட்டுருக்குது அப்படின்னு. நானும் என்னமோ நினச்சேன், ஆனால் உண்மையிலும் நிறைய பட்டாம்பூச்சி இங்கே பறந்துட்டுருக்குதுங்க. இப்போ இவ்வளோ இடம் சுற்றிட்டு வந்தேன், அங்கே எல்லாம் அந்த அளவுக்கு பட்டாம்பூச்சி இல்லை, ஆனால் இந்த இடத்துல மட்டும் இருக்குது அப்படின்னா என்ன காரணம்னு யோசிக்கும் போது தான் தெரியுதுங்க. அந்த பட்டாம்பூச்சியோட
அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இந்த செடிகள் எல்லாம் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த பட்டாம்பூச்சி எல்லாம் வந்து இந்த இடத்துல மட்டுமே சுற்றிட்டு இருக்குதுங்க. ஸோ இது வந்து நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். எவ்வளோ பட்டாம்பூச்சின்னு பாருங்கள், செம்மையாக இருக்குதுல்ல. நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா லைஃப் சைக்கிள் ஆஃப் பட்டர்ஃப்ளை அப்படின்னு போட்டு ஒரு சின்ன போர்டு வச்சுருக்காங்க. அப்போ பட்டர்ஃப்ளைனா என்ன, மோத்துனா என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற மாதிரி ஒரு